நம்ம ரெடி பண்ண தக்காளி சாப்பாடு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே யம்மியாக சாப்பிடணும் போல தோணுது. வெல்கம் டு எம்எஸ் குக்கிங் 69 சேனல். இன்றைக்கி நம்ம தக்காளி சாதம் தான் குக்கரில் எப்படி குலையாமல் செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்களை என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம் ஒன் பை ஒன்னாக. எண்ணெய் அதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரைட்டாக குக்கரில் சேர்க்கும்போது காட்டுகிறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயத்தூள் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பட்டை வகைகள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஏலம், இலவங்கம், பிரிஞ்சி இலை, சோம்பு, கசகசா எல்லாம் சேர்த்து இந்த பிளேட்டில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், 2 பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் வத்தல் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். பல்லாரி வெங்காயம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அடுத்து கருவேப்பிலை, மல்லித்தலை, புதினா இலை எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு தக்காளி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அடுத்து நான் 2 கப் அரிசி ஊற வச்சுருக்கேன். 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சு ஹீட் ஆயிடுச்சு. நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் சமையல் எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பட்டை வகைகள் எல்லாமே சேர்த்துக்கலாம். லைட்டாக கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அந்த இலைகள் எல்லாமே கருகிடும். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க வத்தல், இப்போ இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ பல்லாரி வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்தோமா, அதை ஜாயின் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஓரளவு வதங்குற வரைக்கும் கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஓரளவு வதங்குற வரைக்கும் நல்லா கிளறி விடணும். இப்போது நம்ம தக்காளி சீக்கிரம் வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துக்கப்புறம் நான் கல்லுப்பு எடுத்திருக்கேன். நான் சாப்பாட்டுக்கு போதுமான அளவு உப்பு நான் இப்போயே சேர்த்துறேன். நீங்கள் செய்யும்போது தக்காளி வதங்குறதுக்கு தனியாக, அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு தனியாக சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் ஒரே தான் சேர்த்துக்கிறேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும்போது அந்த உப்போட அளவு மாறினாலும் மாறிடும், நிறைய போயிடும். அதனால் நான் ஒரே டைமாக சேர்த்துக்கிறேன். இப்போது இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு குட்டி டியூஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த மஞ்சளோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு. இன்னும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலை. இது லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நம்ம முன்னாடியே நம்ம போட்டோம் அப்படின்னா அது இருக்கிற ஈரப்பதத்தை எல்லாத்தையுமே குடிச்சிட்டு நம்ம தக்காளி வதங்குறதுக்குள்ளே அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதை போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். தக்காளி முக்கால்வாசி வதங்கிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஸ்மெல்லு சேஞ்ச் ஆகிறதுக்கும் இந்த தக்காளி முழுமையாக வதங்குறதுக்கும் நேரம் சரியாக இருக்குங்க.
இது நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க புதினா வித்து மல்லி இலையை சேர்த்துக்கலாம். நீங்கள் தக்காளி சாப்பாடு செய்யும்போது ஒரு சிலருக்கு வந்து அந்த திக்னஸே இல்லாமல் சாப்பாடு வந்து அப்படியே ஒயிட் கலராக வர மாதிரிலாம் இருக்கும். அது ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து வெங்காயம் தக்காளி வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துருப்பீங்க, அதனால அது வரும். ஒரு சில டைம் வந்து கலர்ஃபுல்லாக இருந்தாலுமே வந்து சாப்பாடு வந்து டேஸ்ட்டாக இருக்காது. அதுக்கெல்லாம் என்ன ரீசன் அப்படின்னா நம்ம சேர்த்துக்கிற இன்க்ரீடியன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குனால தான். சரியாக இருக்கணும். அதே அளவு வெங்காயம் தக்காளி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து பிரியாணி ஸ்டைலில் சூப்பராக இருக்கும் சாப்பாடு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்போவும் நீங்கள் கட் பண்ணுற வெங்காயம் தக்காளியை விட கொஞ்சம் அதிகமாக சேர்த்து போட்டு பாருங்கள். சாப்பாடு வந்து உண்மையாகவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் எப்படி செஞ்சுருக்கீங்க அப்படின்னு ஃபீட்பேக் கொடுங்க. தக்காளி சாதம் பிரியாணி டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக நான் லைட்டாக வந்து சிக்கன் மசாலா எடுத்துருக்கேன் பாருங்கள். ஒரே ஒரு டீஸ்பூன் தான், அதுக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்க்கும் போது சாப்பாடு வந்து நம்ம உண்மையாகவே பிரியாணி மாதிரியே இருக்கும், அதனால தான் சேர்த்துக்கிறது. நீங்கள் இது வந்து உங்களோட ஆப்ஷன் தான், சேர்த்துக்கிறதும் சேர்த்துக்காததும் உங்களுடைய தனி விருப்பம். எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுவோம். அடுத்து காரத்துக்காக நம்ம வந்து கொஞ்சமாக மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்க போகிறோம். பச்சை மிளகாய் 2 தான் போட்டிருந்தோம், வத்தல் கொஞ்சம் தான் போட்டிருந்தோம். அந்த காரம் வந்து சாப்பாட்டுக்கு வந்து பத்தாது. இதுவே வந்து நம்ம நிறைய மிளகாய் போட்டிருந்தாலும் அது ஒரு டேஸ்ட்டாக தனியாக தெரியும். நமக்கு வந்து தக்காளி டேஸ்ட்டு அதை வந்து ஈக்குவல் பண்ணி நல்லா இருக்காது அது. அதனால நம்ம தனியாத்தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் இல்லை, வரமிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து தனியாத்தூள் சேர்க்கறதா தான் சேர்த்துக்கலாம். சாப்பாடு வந்து இன்னும் கொஞ்சம் அந்த திக்னஸ் வந்து கொடுக்கும் தனியாத்தூள் சேர்த்துக்கிட்டான். அதே மாதிரி காரம் அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா ஒரு பிரச்சனை இல்லை. நம்ம மல்லித்தூள் சேர்க்கும்போது அந்த காரத்தை வந்து ஈக்குவல் பண்ணி கொடுத்துரும். நம்ம காரம் ஆல்ரெடி அளவாக தான் போட்டிருக்கோம், அதனால மல்லிப்பொடி வந்து நம்ம சேர்க்கலை இந்த சாப்பாட்டில். நீங்கள் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். காரம் அதிகமாக போயிடுச்சுன்னா சேர்த்துக்கலாம். இல்லை காரம் ஈக்குவலாக போட்டிருக்கேன் மல்லித்தூளும் சேர்த்துக்கிறேன் அப்படின்னாலும் அது உங்களுடைய விருப்பம் தான், சேர்த்துக்கலாம். ஆனால் நான் சேர்க்கலை. இப்படி செஞ்சாலும் சூப்பராக தான் இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம தக்காளி நம்ம போட்டிருந்த எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நல்லா வதங்கி சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சாப்பாட்டுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சாப்பாட்டுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுருக்கேன். இந்த ஸ்டேஜில் நான் உப்பும் பார்த்துட்டேன். நான் சேர்த்துருந்த உப்பே சாப்பாட்டுக்கு தேவையான அளவு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம சாப்பாடு வந்து ஒன்றோட ஒன்று அந்த அரிசி வந்து பருக்க ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்க போகிறோம். உங்ககிட்ட நெய் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்க்கும் போது சாப்பாடு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும், அதுக்காக நம்ம சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்கணுங்கிறது கிடையாது. இப்போ ஒரு 10 மினிட்ஸில் நல்ல தண்ணி வந்து கொதிச்சு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். உள்ள நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து ஓரத்தில் நிற்கிது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஊற வச்சு கழுவி வச்சுருக்க அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். அரிசி முழுமையாக போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம குக்கரை லாக் பண்ணிவிட்டு 2 விசில் விடுறோம். 2 விசில் விட்டதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சாப்பாடு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத காட்டுறேன். குக்கர் வந்து லாக் பண்ணிடலாம். விசில் போட்டாச்சுங்க. இப்போ விசில் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். குக்கர்லேருந்து 2 விசில் வந்துருச்சு. ஒரு 10 மினிட்ஸ் வந்து நான் ஏர் இறங்குற வரைக்கும் விட்டுட்டேன். இப்போ மூடி ஓப்பன் பண்ணியிருக்கோம். பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிற சாப்பாடு. இப்போ நம்ம இதை கிளறி விட்டுக்கலாம். ஆவி பறக்குது, கேமராவை மறைக்க நினைக்கிறேன். பாருங்கள் சாப்பாடு எப்படி வந்திருக்கு பாருங்கள். உதிரி உதிரியாக வந்திருக்கு. ஒரு பருக்கையோட இன்னொரு பருக்கை ஒட்டலை. நான் சொன்ன அளவு நீங்களும் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சாப்பாடு உங்களுக்கு சூப்பராக வரும். இப்போ நான் இது எல்லாத்தையுமே நான் கிளறி விட்டுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ரொம்பவே சூப்பரான நம்மளோட தக்காளி சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இதுக்கு சைடிஷ் வந்து நான் உருளைக்கிழங்கு வறுவல் வச்சுருக்கேன். அடுத்து ஆம்லேட் வந்து ரெடி ஆயிருக்கு. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.
இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு ரொம்ப நன்றி. இப்போ வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோவுக்கு ரொம்ப மோட்டிவாக இருக்கும். நன்றி.